Hello friends, in the video la SSC CGL 2024 Tier 1 la ketta questions oda continuation enna paakalam. Okay va? An investor invested rupees 2 lakh in shares. The shares rose by 18% on the first day, fell by 15% on the second day, and 3% fell by 3% on the third day. What is the net percentage increase or decrease in the value of the investor's shares? என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஷேர்ல வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து 18% இன்க்ரீஸ் ஆகுது, செகண்ட் டே எனக்கு 15% டிக்ரீஸ் ஆகுது, தேர்ட் டே எனக்கு 3% டிக்ரீஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு சேஞ்சஸ் எனக்கு இருந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இது வந்து நான் பர்சன்டேஜ் நடத்தும் போது சொல்லியிருப்பேன். ஸோ கன்சிக்யூட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகி டிக்ரீஸ் ஆகுது இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா டேரக்டா எனக்கு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். x plus y plus xy by 100 ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இன்க்ரீஸ்னா பிளஸ், டிக்ரீஸ்னா மைனஸ் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இங்க ஃபர்ஸ்ட் டே எனக்கு 18% இன்க்ரீஸ் ஆகுது, நெக்ஸ்ட் டே எனக்கு 15% டிக்ரீஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ 15 into 18 divided by 100 270. ஸோ இப்போ 2.7 3 minus 2.7 எனக்கு 0.3 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓவராலாக எனக்கு 2 வருஷம் கழிச்சு எனக்கு 0.3% இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேவா? அடுத்து என்னன்னா இந்த 0.3க்கும் அடுத்து 3%க்கும் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஓகேவா? 3% என்ன ஆகுது? டிக்ரீஸ் ஆகுது. இங்க எனக்கு பிளஸ்ல வந்திருக்கு. பிளஸ்ல வந்துச்சுனாக்கா எனக்கு 0.3 இன்க்ரீஸ், அடுத்து 3 வந்து டிக்ரீஸ். ஸோ 3 into 0.3 divided by 100. So 0.3 minus 3 minus 2.7. இங்க 3 into 0.3ன்றது 0.9. 0.9 divided by 100 0.009 வரும். ஸோ இது நெக்லிஜிபிள். ஓகேவா? ஸோ அப்போ எனக்கு எவ்வளோ எனக்கு ஓவராலாக எனக்கு அப்ராக்சிமேட்டா எனக்கு டிக்ரீஸ் ஆகுதுன்னா 2.7% எனக்கு டிக்ரீஸ் ஆகுது. ஓகேவா? இங்க மைனஸ்ன்றது டிக்ரீஸ். இதே இது எனக்கு வேல்யூ பிளஸ்ல இருந்துச்சுன்னா எனக்கு இன்க்ரீஸ்னு அர்த்தம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, in an election between two candidates 80% of the voters cast their votes, out of which 4% votes were declared invalid. A candidate got 15360 votes which were 80% of the valid votes. Find the total number of votes. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ எனக்கு டோட்டலா எனக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கோ அதுல எனக்கு 80% தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்ட்டாங்க. ஸோ அப்போ இந்த டோட்டல் ஓட்டுல 80% ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்டவங்க எவ்வளோன்றது தெரிஞ்சிடும். அதுல எனக்கு 4% ஓட்டு வந்து இன்வேலிட்னு சொல்லிட்டாங்க. 4% ஃபிராக்ஷன் மாத்தினா 1/25. 25ல எனக்கு 1 பார்ட் எனக்கு இன்வேலிட். அப்போ எனக்கு வேலிடான ஓட்டு வந்து எனக்கு 25ல 24 பார்ட் எனக்கு வேலிடான ஓட்டா இருக்குமா? ஸோ இந்த வேலிடான ஓட்டுல 80% வேல்யூ தான் 15360 கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் எனக்கு 15360 கொடுத்துட்டு இப்போ என்ன கேட்குறாங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. இந்த எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ 24ஆல கேன்சல் பண்ணலாமா? 24ஆல கேன்சல் பண்ணா 640. அடுத்து 16ஆல கேன்சல் பண்ணாக்கா 40 வருமா? ஓகே, 40 into 5 200, 200 into 5 1000, 1000 into 25 25,000. அப்போ எக்ஸோடைய வேல்யூ எனக்கு 25,000 இருக்கும். அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் என்ன அப்படின்னாக்கா 25,000. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரவிந்த் and Chetan started running simultaneously from the same point in the same direction on a circular track of length 210 meter. If Arvind takes 180 seconds to complete one round and Chetan takes 420 seconds to complete one round, after how much time will they meet for the first time at the starting point on the track? ரெண்டு பேருமே சேம் டைரக்ஷன்ல போறாங்க. அரவிந்த் வந்து 180 செகண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க ஒரு ரவுண்டை கம்ப்ளீட் பண்றதுக்கு. அதே மாதிரி சேட்டன் வந்து 420 செகண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. எவ்வளவு நேரம் கழிச்சு மீட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ எவ்வளவு நேரம் கழிச்சு மீட் பண்ணுவாங்க அப்படின்னாலே என்னன்னாக்கா எல்சிஎம் எடுத்தா தெரிஞ்சிடும். எல்சிஎம் எடுத்துட்டாக்கா அவ்வளவு நேரம் கழிச்சு மீட் பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ 180 செகண்ட்ஸுக்கும் 420 செகண்ட்ஸுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். இந்த 180 எப்படி எழுதலாம்னா 10 into 9 into 2. ஸோ இதை ஃபேக்டரைசேஷன் பண்றேன். ஓகேவா? ஸோ இது எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? 10 into, ஸோ இதுல இங்க 3 ஸ்கொயர் இருக்கு, இங்க 3 இருக்கு. இப்போ 3 ஸ்கொயர் வந்துடும். மேக்ஸிமம் வேல்யூ தான் எடுக்கணும்.
ஸோ இதுதான் எல்சிஎம். ஓகேவா? ஸோ இந்த செகண்ட்ஸ்ல இவ்வளோ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 2 பேரும் மீட் பண்ணியிருப்பாங்க. இங்க மினிட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ மினிட்ஸ்ல கொடுத்தனால என்ன பண்றேன்னா இதை தனியா வச்சுக்கிறேன். இங்க ஒரு 3 எடுத்துட்டேன். 3 × 7. ஓகேவா? இது என்னது? ஸோ 3 × 7 21 × 60 செகண்ட்ஸா? ஓகேவா? ஸோ இந்த 60 செகண்ட்ஸ்ன்றது எனக்கு 1 மினிட்னு எழுதிக்கலாமா? ஓகேவா? ஸோ அப்ப இங்க 21 மினிட்ஸ்ல எனக்கு மீட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க. Aman invested a sum of money in a scheme A at the rate of 8% per annum for a period of 5 years on the simple interest. He invested 4 times of the sum of the scheme A in scheme B at the rate of 5% per annum for 7 years on the simple interest. He received a total interest amount of 1620. How much did he invest in scheme B? ஓகே, ஸ்கீம் ஏ ஸ்கீம் பின்னு 2 இருக்கு. இதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா ஸ்கீம் ஏல வந்து 8% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபார் 5 இயர்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இங்க எனக்கு எவ்வளவு பிரின்சிபல்ன்றது தெரியாது. ஸ்கீம் ஏல உள்ள பிரின்சிபல் நான் 100ன்னு வச்சுக்கிறேன். ஸ்கீம் பில என்ன சொல்லிட்டாங்கன்னா ஸ்கீம் ஏல என்ன பிரின்சிபல் இருக்கோ அதுல எனக்கு 4 டைம்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது 100 அப்படின்னாக்கா பில அப்ப என்னவா இருக்கும்? எனக்கு 400 இருக்குமா? ஓகேவா? ஸோ இதுல இன்ட்ரெஸ்ட் எனக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னாக்கா ஸ்கீம் ஏல பாத்தீங்கன்னா 8% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபார் 5 இயர்ஸ். ஒரு வருஷத்துக்கு எனக்கு 5 ஒரு வருஷத்துக்கு எனக்கு 8% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னா 5 வருஷத்துக்கு எனக்கு 40% இருக்குமா? ஸோ இப்போ இந்த 100ல எனக்கு 40%ன்றது எனக்கு 40 ரூபா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா எனக்கு எவ்வளவு பர்சன்டேஜ்னா 5% ஃபார் 7 இயர்ஸ். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு எனக்கு 5%னா அப்ப 7 வருஷத்துக்கு எனக்கு 35% இருக்கும். 400ல எனக்கு 35%ன்றது எவ்வளவு அப்படின்னாக்கா 140. ஓகேவா? சோ இப்ப அவன் கேட்கறது என்ன கேட்கறான்னாக்கா கொடுத்துருக்கிறது இது ரெண்டும் சேர்த்து எனக்கு ரிசீவ் ஆகிற டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து 1620 கொடுத்துட்டு ஸ்கீம் பில எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கான்னு கேட்கறான். ரெண்டும் எனக்கு சேர்த்து எனக்கு டோட்டலா எனக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு அப்படின்னாக்கா 180. ஓகேவா? ஸோ 180 rupees வந்து எனக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். 180 பார்ட் எனக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. அந்த இன்ட்ரெஸ்ட் தான் அவன் கொடுத்துட்டான். 180 பார்ட் தான் 1620 அப்படின்னு கொடுத்துட்டான். ஸ்கீம் பில இன்வெஸ்ட் பண்ண எனக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறான். ஸ்கீம் பில இன்வெஸ்ட் பண்ணது எனக்கு எவ்வளோ? 400. 180 பார்ட் தான் எனக்கு 1620னா 400 பார்ட் எவ்வளோ? 3600. ஸோ அப்போ ஸ்கீம் பில இன்வெஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 3600 இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம். A policeman noticed a thief at some distance. The policeman started running to catch the thief and the police also started running at the same time. The speed of both policeman and the thief was 12 km/h and 10 km/h respectively. It took 30 minutes for the policeman to catch the thief. Find the initial distance between them. Okay. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இனிஷியலா தீஃபுக்கும் போலீஸுக்கும் இடையில ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஓகேவா? இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா போலீஸும் தீஃபும் 2 பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. 30 மினிட்ஸ்ல என்ன பண்றான்னா போலீஸ் வந்து தீஃபை பிடிச்சிடலான்ட்டாங்க. இந்த பாயிண்ட்ல பிடிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோம். ஓகேவா? சோ இந்த பாயிண்ட்ல தான் கேட்ச் பண்றான். போலீஸ் வந்து இங்க இருந்து தீஃபை பிடிக்கிறதுக்கு எனக்கு 30 மினிட்ஸ் எடுத்துக்கிறான். ஓகேவா? சோ இங்க இருந்து எனக்கு இங்க போலீஸ் போறதுக்கு 30 மினிட்ஸ்னா தீஃப் இங்க இருந்து இங்க போறதுக்கு எனக்கு எடுத்துக்கிட்ட டைம் எனக்கு 30 மினிட்ஸா தானே இருக்கும். அப்படிதானே? ஏன்னா தீஃபும் போலீஸும் தீஃப் இங்க இருக்கான், போலீஸ் இங்க இருக்கான். அரை மணி நேரத்துல அவனை பிடிக்கிறானா இவனும் இங்க ஓட ஆரம்பிச்சிருப்பான், போலீஸ் இங்க ஓட ஆரம்பிச்சிருப்பாங்க. 2 பேரும் எனக்கு அரை மணி நேரத்துல இந்த இடத்துல மீட் பண்ணிருப்பாங்க. அப்ப தீஃப் இந்த இடத்துல எனக்கு அரை மணி நேரம் ஓடி இருப்பான். போலீஸ் இவ்வளவு டிஸ்டன்ஸை கவர் பண்றதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் எனக்கு என்னவா இருக்கும்னா அரை மணி நேரமா இருக்கும். ஓகேவா? ஓகே. இப்ப போலீஸுடைய ஸ்பீடும் தீஃபுடைய ஸ்பீடும் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? போலீஸ்
அரை மணி நேரத்துல எனக்கு இவ்வளவு டிஸ்டன்ஸ் கவர் பண்றாங்கன்றது தெரிஞ்சிருச்சு. போலீஸோடைய ஸ்பீடு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 1 ஹவருக்கு பாத்தீங்கன்னாக்கா 12 கிலோமீட்டர் பெர் ஹவர்னு கொடுத்துருக்கான். 1 ஹவருக்கு 12 கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்னாக்கா half an ஹவருக்கு அவனுக்கு எவ்வளவு ஓடி இருப்பான்? போலீஸ் வந்து 6 கிலோமீட்டர் ஓடி இருந்திருப்பாங்களா? ஓகேவா? ஸோ 1 மணி நேரத்துக்கு 12 கிலோமீட்டர்னாக்கா அரை மணி நேரத்துக்கு எனக்கு என்ன எவ்வளவு ஓடி இருப்பான்னா 6 கிலோமீட்டர் ஓடி இருப்பான். அதே மாதிரி தீஃப் பாத்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு எனக்கு 10 கிலோமீட்டர் ஓடுறான்னாக்கா அரை மணி நேரத்துல எனக்கு தீஃப் கவர் பண்ண டிஸ்டன்ஸ் எனக்கு எவ்வளவா இருக்கும்? 5 கிலோமீட்டரா இருந்திருக்குமா? ஓகேவா? சோ இப்ப கேக்குறது என்ன கேக்குறாங்கன்னா இந்த போலீஸுக்கும் தீஃபுக்கும் இடையில உள்ள இனிஷியலா உள்ள டிஸ்டன்ஸ் என்னன்னு கேக்குறான். சோ இது எனக்கு இங்க இருந்து இது வரைக்கும் எனக்கு 6 கிலோமீட்டர், இங்க இருந்து இது வரைக்கும் எனக்கு 5 கிலோமீட்டர். அப்ப இந்த போலீஸுக்கும் தீஃபுக்கும் இனிஷியலா உள்ள டிஸ்டன்ஸ் எனக்கு என்னவா இருக்கும்? 1 கிலோமீட்டரா இருந்திருக்கும். அவ்வளவுதான். ஸோ டிஸ்டன்ஸ் இன் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. 1 கிலோமீட்டர்ன்றது 1000 மீட்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் சம். A dishonest shopkeeper claims to sell salt at the rate of rupees 25 per kg. The cost price of the salt is 25 per kg. Not satisfied with this, he tries to make a profit by removing 200 grams from each kg. What is the shopkeeper's gain percentage? Okay. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஸோ ஷாப்கீப்பர் வந்து ஒரு சால்ட்டை வந்து 1 கிலோ 25 ரூபாய்க்கு வாங்குறாங்க. வாங்கிட்டு அதே ரேட்டுக்கு அதே 25 ரூபாய்க்கு செல் பண்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா 1 கிலோ கொடுக்காம என்ன பண்றான்னா ஒவ்வொரு கிலோல எனக்கு 200 கிராம் அவன் ரிமூவ் பண்ணிடுறான். ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்றான்னா 800 கிராமா தான் கொடுக்குறான். ஓகேவா? சோ அதாவது 1 கிலோ எனக்கு 25 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அதாவது காஸ்ட் பிரைஸ்க்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா 800 கிராமா தான் அவன் என்ன பண்றான்னா 25 ரூபாய்க்கு கொடுக்குறான். அப்ப அந்த இடத்துல அவனுக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா? ஓகேவா? சோ வாங்கினது பாத்தீங்கன்னா 1 கிலோக்கான ரேட்டு, 1 கிலோக்கான காசை வாங்கிட்டு 800 கிராமா தான் அவன் கொடுக்குறான். ஓகேவா? சோ அப்ப அவனுக்கு இங்க காஸ்ட் பிரைஸ் எனக்கு 4 பார்ட் இருக்கு. இப்ப எவ்வளவுக்கு வித்திருக்கான்? எனக்கு 5 பார்ட்டுக்கு வித்திருக்கான். அப்ப எவ்வளவு அவனுக்கு ப்ராஃபிட் கிடைக்குதுன்னா 1 பார்ட் ப்ராஃபிட் கிடைக்குது. எதுல இருந்து? காஸ்ட் பிரைஸ் இந்த 4ல இருந்து. ஸோ அப்போ அவனுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னா 25% ப்ராஃபிட் அவனுக்கு கிடைக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் சம். பைப் P and Q can completely fill water tank in 10 hours and 15 hours respectively. A pipe R can empty a tank filled completely with water in 12 hours. Initially, the tank is empty. Only pipe P and Q are opened at 6 a.m. Pipe R is also opened at 9 a.m. By what time will the tank be completely filled? Okay. இது ஒரு முக்கியமான டைப். என்ன கொடுத்துருக்காங்கன்னா PQR. ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே ஃபில் பண்ற பைப்பு, ஆர்ன்றது எம்டி பண்ற பைப்புன்னு கொடுத்துட்டாங்க. P வந்து 10 மணி நேரத்துல டேங்கை ஃபில் பண்ணுது, Q வந்து 15 மணி நேரத்துல டேங்கை ஃபில் பண்ணுது, R வந்து 12 மணி நேரத்துல டேங்கை எம்டி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த டேங்க் உடைய கெப்பாசிட்டி என்னவா இருக்கும்? இந்த 3க்கான எல்சிஎம் தான் டேங்க் உடைய கெப்பாசிட்டியா இருக்குமா? ஸோ டேங்க் உடைய கெப்பாசிட்டி 60 லிட்டர்னு வச்சுக்கிறேன். இந்த 60 லிட்டர் ஃபில் பண்றதுக்கு பீக்கு வந்து 10 மணி நேரம் ஆகுதுனாக்கா 1 மணி நேரத்துக்கு எனக்கு எத்தனை லிட்டர் ஃபில் பண்ணும்? 6 லிட்டர் ஃபில் பண்ணும். இது 4 லிட்டர் ஃபில் பண்ணும். இங்க 5 லிட்டர் எனக்கு வெளியே அனுப்பும். ஓகேவா? ஏன்னா இது எம்டி பண்ற பைப்பு. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இனிஷியலா PQ மட்டும்தான் 6 மணிக்கு ஓபன் பண்றாங்க. 9 மணிக்கு தான் என்ன பண்றாங்கன்னா 6ன்ற பைப்பு ஓபன் பண்றாங்க. அப்ப இந்த 6ல இருந்து 9 மணி வரைக்கும் இந்த 3 மணி நேரமுமே இந்த PQ மட்டும்தான் எனக்கு என்ன ஆயிருக்கும்? ஆப்ரேட் ஆயிருக்குமா? ஸோ 3 மணி நேரம். ஓகேவா? ஸோ அப்ப எனக்கு இது 1 மணி நேரத்துக்கு ரெண்டும் சேர்ந்து எனக்கு 10 லிட்டரை ஃபில் பண்ணுதுன்னா 3 மணி நேரத்துக்கு எனக்கு எவ்வளவு லிட்டரை ஃபில் பண்ணியிருந்திருக்கும் அப்படின்னாக்கா 30 லிட்டர் எனக்கு ஃபில் பண்ணியிருந்திருக்குமா? ஓகேவா? ஸோ இப்போ மணி 9 மணி ஆயிடுச்சு. இப்போ 9 மணிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 6ன்ற பைப்பையும் ஓபன் பண்ணிடுறாங்க. ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ இந்த 3 பைப்பு சேர்ந்து ஆப்ரேட் ஆகுது. ஸோ இப்போ இந்த 3 பைப்பு சேர்ந்து எனக்கு 1 மணி நேரத்துக்கு எவ்வளவு லிட்டரை ஃபில் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 5 லிட்டரை ஃபில் பண்ணுது. 3 மணி நேரம் 3 பைப்பு சேர்ந்து எனக்கு 1 மணி நேரத்துக்கு 5 லிட்டர் ஃபில் பண்ணுதுன்னா இப்போ எனக்கு எவ்வளவு லிட்டர் இருக்கு? எனக்கு 30 லிட்டர் இருக்கு பேலன்ஸ். ஓகேவா? 60 லிட்டர்ல 30 லிட்டர் ஆல்ரெடி ஃபில் ஆயிருச்சு. பேலன்ஸ் எனக்கு 30 லிட்டர் இருக்கு. இந்த 30 லிட்டரை எனக்கு ஃபில் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஓகேவா? இது 3 சேர்ந்து 1 மணி நேரத்துக்கு 5 லிட்டர் ஃபில் பண்ணுதுன்னா 30 லிட்டர் ஃபில் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னா 6 மணி நேரம் ஆகும். ஓகேவா? அதாவது எப்ப இருந்து? 9 மணில இருந்து 9 AM. ஓகே, 9 AM இருந்து 6 மணி நேரம். ஸோ அப்ப 9 AM இருந்து 6 மணி நேரம்னாக்கா எவ்வளவு நேரம்? 3 PM.
அப்போ அந்த டேங்க் எப்போ எனக்கு ஃபில் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 PM எனக்கு ஃபில் ஆயிருந்திருக்கும். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. in a constituency 40% of the total number of voters are males and the rest are the females. If 60% of the males are illiterate and 60% of the females are literate, then by what percent is the number of illiterate females more than that of literate males? So இங்க male female 45% எனக்கு மேல கொடுத்துட்டாங்க. அப்ப பேலன்ஸ் எனக்கு 55% எனக்கு ஃபீமேலா இருப்பாங்களா? ஸோ இந்த மேல்ல எனக்கு 60% எனக்கு இல்லிட்ரேட் அப்படின்னாக்கா 40% மேல் வந்து எனக்கு என்னவா இருப்பான்? லிட்ரேட்டா இருப்பாங்களா? ஓகேவா? ஸோ இதுல எனக்கு 40% எனக்கு லிட்ரேட்டா இருப்பான். ஏன்னா லிட்ரேட் மேல் தான் கேட்குறாங்க கொஸ்டின்ல. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஃபீமேல்ல எனக்கு 60% லிட்ரேட்டு. அப்ப இல்லிட்ரேட் ஃபீமேல் எனக்கு எவ்வளவு பர்சன்டேஜா இருப்பான்? 40% இருப்பாங்களா? ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு ரேஷியோ வச்சிங்கன்னா என்ன ஆயிரும்? 40 கேன்சல். ஸோ 45க்கும் 95க்கும் உள்ள 45க்கும் 55க்கும் உள்ள ரேஷியோ 9:11. இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிறது என்னன்னாக்கா லிட்ரேட் மேலு இல்லிட்ரேட் ஃபீமேல். இப்போ கேட்கறது என்ன கேட்குறாங்கன்னா இல்லிட்ரேட் ஃபீமேலு லிட்ரேட் மேல விட எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு அதிகம் அப்படின்னு கேட்குறாங்க. 2/9 × 100 22.22% எனக்கு அதிகமாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம். After offering 2 successive discounts, a toy with a marked price of 150 is sold at rupees 105. If the value of first discount is 12.5%, what is the value of the second discount? Okay. First discount எவ்வளோனா 12.5% கொடுக்குறாங்க. 12.5% ஃப்ராக்ஷனா மாத்திரம் 1/8. ஓகேவா? ஸோ 8ல் எனக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறான்னா 1 part டிஸ்கவுண்ட் கொடுக்குறான். ஸோ அப்போ எனக்கு செல்லிங் ப்ரைஸ் எனக்கு எவ்வளோ இருக்கும்? 7 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்களா? 8ல் எனக்கு 1 டிஸ்கவுண்ட் பண்ணாலும் டிஸ்கவுண்ட் போக கிடைக்கிறது எனக்கு செல்லிங் ப்ரைஸு. ஸோ ரேஷியோ எனக்கு இங்கே மார்க்கெட் ப்ரைஸ்க்கும் செல்லிங் ப்ரைஸ்க்கும் உள்ள ரேஷியோ என்னன்றது பார்க்குறேன். ஓகேவா? செகண்ட் டிஸ்கவுண்ட் எனக்கு என்னன்றது தெரியாது. நான் A/Bன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இது ரெண்டும் சேர்ந்து டிஸ்கவுண்ட் போய் வர்றது தான் எனக்கு என்னதுன்னா ஓகே ஓவரால் மார்க்கெட் ப்ரைஸும் செல்லிங் ப்ரைஸும். ஓவரால் மார்க்கெட் ப்ரைஸ் செல்லிங் ப்ரைஸ். ஓகேவா? 15ஆல கேன்சல் பண்ணாக்கா 10:7. ஓகேவா? ஸோ எனக்கு ஓவரால் மார்க்கெட் ப்ரைஸ்க்கும் செல்லிங் ப்ரைஸ்க்கும் உள்ள ரேஷியோ என்னன்றது தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இந்த வேல்யூல அதாவது இந்த இதுல இதை மைனஸ் இதுல இதை டிவைட் பண்ணா கிடைக்கிறதா இது. ஓகேவா? அதாவது இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா கிடைக்கிறதா இது. எனக்கு இது வேணும்னா அப்ப இந்த 10ல இருந்து இந்த 8 நான் டிவைட் பண்ணிக்கலாமா? சொல்றது புரியுதா? அதாவது 8A 7B இதுதான் எனக்கு என்னதுன்னா 10:7. ஓகேவா? இதான் சொன்னேன். ஸோ அப்போ என்னன்னா 7 கேன்சல் ஆயிரும். இப்போ ஏக்கும் பிக்கும் உள்ள ரேஷியோ எனக்கு என்னதுனாக்கா 5:4. அதாவது எனக்கு இந்த வேல்யூ எனக்கு என்னன்றது தெரிஞ்சிருச்சு. இங்க ஏக்கும் பிக்கும் உள்ள ரேஷியோ எனக்கு 5:4ன்றது தெரிஞ்சிருச்சு. அதாவது எனக்கு மார்க்கெட் ப்ரைஸ் 5 இருந்தது. இப்போ டிஸ்கவுண்ட் போனதுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளோ மாறி இருக்குனாக்கா எனக்கு 4 பார்ட்டா மாறி இருக்கு. அப்போ எனக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க? 1 part டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எதுல இருந்து? 5ல இருந்து. ஸோ அப்போ அதோடைய பர்சன்டேஜ் என்ன அப்படின்னாக்கா 20%. அப்போ எனக்கு செகண்ட் டிஸ்கவுண்ட் எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னாக்கா 20% டிஸ்கவுண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஓகே. Next sum. A certain sum of money is given at the certain rate of simple interest for 6 years. Had it been given at 7% higher rate, it would have fetched rupees 1512 more. Find the sum. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸோ இனிஷியலா ஏதோ ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல வந்து வச்சு கொடுக்குறாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல 6 வருஷத்துக்கு கொடுக்குறான். ஸோ முன்னாடி என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சோ அதை விட இப்போ எனக்கு 7% எனக்கு அதிகமா இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளோ அதிகமா கிடைக்குது? இன்ட்ரெஸ்ட் அதிகமா கிடைக்குதுன்னா 1512 அதிகமா கிடைக்குது. அப்போ எனக்கு பிரின்சிபல் எனக்கு என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு 1 வருஷத்துக்கு எனக்கு 7% அதிகமாச்சுன்னா 6 வருஷத்துக்கு எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாகும்னா 42% அதிகமாகுமா? அந்த 42% அதிகமாறனாலதான் எனக்கு இங்க 1512 எனக்கு அதிகமாகுதுன்னு சொல்றாங்க.
ஓகேவா 1512 எனக்கு அதிகமா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேவா ஓகே ஸோ அப்போ 100% என்னன்னு பார்த்தா எனக்கு என்ன தெரிஞ்சிடும் பிரின்சிபல் என்னன்றது தெரிஞ்சிடுமா ஓகேவா ஸோ இதை 7ஆல் கேன்சல் பண்ணலாமா 7ஆல் கேன்சல் பண்ணா 216 36 3600 அப்போ பிரின்சிபல் என்னவா இருக்கும்னா 3600 இருக்கும் ஓகேவா அடுத்து நெக்ஸ்ட் சம் an article cost rupees 1000 for a salesman he fixes its marked price as rupees 1500 he sells it to a customer at a discount of 20%. He gives further discount of 10% for each cash payment. Find the percentage of loss or gain that the salesman marks on sales. Marked price எவ்வளோ இருக்குனாக்கா 1500 கொடுத்துட்டாங்க அதில் இப்போ என்ன பண்ணுறான்னா 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க ஸோ இதில் 20% டிஸ்கவுண்ட் போச்சுனாக்கா எவ்வளோக்கு கொடுத்துருப்பான் 1500ல 20%ன்றது 300 ஸோ அப்போ 300 டிஸ்கவுண்ட் போக கிடைக்கிறது எனக்கு என்னது 1200 அகைன் என்ன பண்ணுறான்னா ஒரு ஃபர்தராக எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறான் எவ்வளோ கொடுக்குறான்னாக்கா ஸோ கேஷ் பேமெண்ட் கொடுக்குறனால ஒரு ஃபர்தராக ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க ஓகேவா இந்த 1200ல எனக்கு 10%ன்றது எவ்வளோ 120 அப்போ 120 டிஸ்கவுண்ட் பண்ணாக்கா அவன் எவ்வளோக்கு செல் பண்ணியிருந்திருப்பான் 1080க்கு செல் பண்ணியிருந்திருப்பாங்களா அதாவது 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு எனக்கு 1500 ரூபா இல்லை 1500 ரூபான்றது மார்க்கெட் ப்ரைஸ் இப்போ எனக்கு செல்லிங் ப்ரைஸ் என்னன்றது தெரிஞ்சிருச்சு 1080ன்றது காஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க எவ்வளோ 1000 ரூபான்னு கொடுத்துட்டா செல்லிங் ப்ரைஸ் இருக்கு ஓகேவா அப்போ எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு ப்ராஃபிட் அப்படின்னாக்கா 8% எனக்கு ப்ராஃபிட்டா இருக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் சம் பாருங்க each of Ravi and Kavita had some marbles. Kavita had 12 more marbles than Ravi had. If each of them had one more marble, then 3 times the number of marbles Kavita would then have had would have been equal to 4 times the number of marbles Ravi would then have had. How many marbles did Kavita actually have? Okay. கவிதா வந்து ரவியை விட 12 மார்பிள்ஸ் அதிகமாக வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க கவிதா ரவியை விட 12 மார்பிள்ஸ் அதிகமாக வச்சிருக்காங்க இப்போ if each of them had one more marble then 3 times the number of marbles of Kavita. Okay. ரெண்டு பேருக்குமே 1 மார்பிள் அதிகமா இருந்துச்சுனாக்கா 3 times the number of marbles of Kavita would equal to 4 times the number of marbles of the Ravi. ஸோ அப்போ கவிதாட்ட எனக்கு இனிஷியலா எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க ஓகேவா ஸோ இங்க நான் ஆறுக்கு பதிலா என் கவிதா தானே கேட்குறாங்க ஸோ நான் இந்த ஆறுக்கு பதிலாக நான் என்ன வைக்கலாம்னா K-12 வைக்கலாமா ஸோ இங்க நான் K-12 போடுறேன் -12 + 1 ஸோ அப்போ K-11 எழுதிக்கலாமா இந்த இடத்துல ஸோ K-11 ஓகேவா ஸோ 3K + 3 = 4K - 44 K உடைய வேல்யூ இப்போ 47 இருக்கும் ஓகேவா ஸோ அப்போ கவிதாட்ட இனிஷியலா எவ்வளோ மார்பிள்ஸ் இருந்திருக்கு அப்படின்னாக்கா 47 இருந்திருக்கு ஓகேவா ஓகே நெக்ஸ்ட் சம் பாருங்க பைப் A takes 4/5 of the time required by pipe B to fill an empty tank individually. When an outlet pipe C is also opened simultaneously with pipe A and B, it takes 4/5 more time to fill an empty tank than it takes when only pipe A and B are open together. Okay. Pipe A takes 4/5 of the time required by pipe B ன்னு சொல்லிட்டான் பைப் பி எவ்வளோ நேரம் எடுக்குதோ அதில் எனக்கு 4/5 டைம்ஸ் எனக்கு பைப் ஏ எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க பைப் பி எனக்கு 5 மணி நேரம் எடுத்துச்சுன்னா பைப் ஏ எனக்கு 4 மணி நேரம் எடுத்துப்பாங்க ஓகேவா ஸோ இது எனக்கு டைம் அப்போ எஃபிஷியன்சி எனக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலாக இருக்குமா ஸோ அப்போ இது எனக்கு 5:4 இருக்குமா
அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்ப சீன்ற பைப்பையும் சேர்த்து ஓபன் பண்ணிட்டாங்க. சீன்றது அவுட்லெட் பைப்புன்னு சொல்றாங்க. அதையும் சேர்த்து எனக்கு ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த 3 பேரும் சேர்ந்து ஓபன் பண்ணாங்க அப்படின்னாக்கா, 2 பேரும் சேர்ந்து, அதாவது ஏயும் பியும் சேர்ந்து ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கும் போது எனக்கு எவ்வளவு நேரம் எடுத்திருக்கோ அதை விட 4/5 ஹவர்ஸ் எனக்கு அதிகமா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது இவங்க 5 மணி நேரம் எடுத்தாங்கன்னா இவங்க அதை விட 4 மணி நேரம் அதிகமா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்ப 5ல எனக்கு 4 மணி நேரம் அதிகமா எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க 9 ஹவர்ஸ் எடுத்திருப்பாங்களா? ஸோ இது டைம். அப்ப எஃபிஷியன்சி எனக்கு என்னவா இருக்கும்? இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா இருக்குமா? ஸோ 5:9 இது என்னவா இருக்கும்னா எஃபிஷியன்சியா இருக்கும். ஓகேவா? இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, சீன்ற அவுட்லெட் பைப் மட்டுமே ஆப்ரேட் ஆயிட்டு இருந்துச்சுன்னா அந்த டேங்கை எவ்வளவு நேரத்துல வந்து எம்டி பண்ணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஃபுல்லா கம்ப்ளீட்டா எம்டி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாங்க. இப்ப எனக்கு சி கேக்குறாங்கன்னா எனக்கு சி உடைய எஃபிஷியன்சி என்னன்றது தெரியணுமா? ஸோ அப்ப சி உடைய எஃபிஷியன்சி தெரியணும்னா a பிளஸ் பி பிளஸ் சில இருந்து a பிளஸ் பி எனக்கு நான் மைனஸ் பண்றேன்னா எனக்கு என்ன தெரிஞ்சிடும்? சி உடைய வேல்யூ என்னன்றது தெரிஞ்சிடுமா? கரெக்டா? ஸோ அப்ப 5 - 9 - 4 இதுதான் எனக்கு என்னதுன்னா சி உடைய எஃபிஷியன்சியா இருக்குமா? ஓகேவா? ஸோ அப்ப சின்றது இங்க நெகட்டிவ்ல வந்திருக்கு. நெகட்டிவ்ன்றது எதை இண்டிகேட் பண்ணுதுனாக்கா அவுட்லெட் பைப் தண்ணியை வெளியே அனுப்புது. உள்ள போச்சுன்னா பிளஸ், வெளியே வந்துச்சுன்னா மைனஸ். ஸோ தண்ணியை வெளியே அனுப்புதுன்றால அதை இண்டிகேட் பண்றதா மைனஸ் சிம்பிள். ஓகேவா? ஓகே. ஸோ இப்ப எனக்கு இந்த 3மே சேர்ந்து ஆப்ரேட் ஆகும்போது எனக்கு 40 மணி நேரத்துல அந்த டேங்க் ஃபில் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. இந்த 3மே சேர்ந்து ஆப்ரேட் ஆகும்போது 40 மணி நேரத்துல எனக்கு ஃபில் ஆகுதா? ஸோ இப்ப டேங்க் உடைய கெப்பாசிட்டி ஃபர்ஸ்ட் என்னன்றது தெரியணும். எவ்வளவு லிட்டர் இருக்குன்றது தெரிஞ்சாதான் எவ்வளவு நேரத்துல இது எம்டி பண்ணுன்றத சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ எஃபிஷியன்சி இன்ட்டு நம்பர் ஆஃப் டேஸ், அதாவது எஃபிஷியன்சி இன்ட்டு டைம் தான் எனக்கு என்னதுன்னா டோட்டல் ஒர்க், அதாவது டோட்டல் கெப்பாசிட்டியா இருக்கும். ஏ பிளஸ் பி பிளஸ் சி 3 பேரும் எனக்கு சேர்ந்து எனக்கு எவ்வளவு எஃபிஷியன்சி இருக்குனாக்கா 5 எஃபிஷியன்சி இருக்கு. ஸோ 3 பேரும் சேர்ந்து எனக்கு எவ்வளவு நேரத்துல எனக்கு ஃபில் பண்றாங்க அப்படின்னா டேங்க் எவ்வளவு நேரத்துல ஃபில் பண்ணதுனாக்கா 40 மணி நேரத்துல ஃபில் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்ப 5 × 40 இதுதான் எனக்கு டேங்க் உடைய கெப்பாசிட்டியா இருக்கும். அதாவது இந்த 200 லிட்டர் தான் டேங்க் உடைய கெப்பாசிட்டியா இருக்கும். ஸோ இந்த 200 லிட்டரை எனக்கு சி வந்து எம்டி பண்ணணும். ஓகேவா? 1 மணி நேரத்துக்கு 4 லிட்டர் எனக்கு வெளியே அனுப்புதுன்னா இந்த 200 லிட்டர் எனக்கு வெளியே அனுப்புறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னாக்கா 50 மணி நேரம் எடுத்திருப்போம். ஓகேவா? ஸோ இதான் கேட்குறாங்க. ஓகே. ஸோ சிஜிஎல்ல பார்த்தீங்கன்னா சில ட்ரிக்கியான, அதே மாதிரி கொஞ்சம் கால்குலேட்டிவான சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இன்னைக்கு பார்த்தாச்சு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்றேன். அடுத்த வீடியோல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அட்வான்ஸ் மேக்ஸுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? அதுல வந்து சந்திப்போம். தேங்க்யூ.